ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான படத்தை பற்றி பார்க்க போகிறோம். தி சர்வைவல் ஃபேமிலி. இந்த படத்தை பற்றி ஒரு சின்ன ஒன்லைனர் மட்டும் சொல்கிறேன். இந்த உலகத்தில் திடீர்னு ஒரு நாள் எங்கேயுமே கரண்ட் இல்லாமல் போயிடுது. மின்சாரன்ற ஒன்று நம்ம மக்களை எவ்வளோ அடிமைப்படுத்தியிருக்கு அப்படின்றத காட்டுறது தான் இந்த படம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான எலக்ட்ரிக் பொருட்களும் வேலை செய்யாமல் போயிடுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் mr&mrs வாய்ஸ் ஓவர். நான் உங்கள் சகோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல பரபரப்பான ஒரு சிட்டியை காமிக்கிறாங்க. இங்க ஒரு ஆபீஸ காமிக்கிறாங்க. அங்க ஒருத்தர் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து சீரியஸா வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவர் தான் நம்ம ஹீரோ. கட் பண்ணா நம்ம ஹீரோட வீட்டை காமிக்கிறாங்க. அவரு, அவங்க ஒய்ஃப், 2 பசங்க ஒரு சின்ன அபார்ட்மெண்ட்ல இருக்காங்க. அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் டெக்னாலஜிக்கு அடிக்ட்னே சொல்லலாம். அவன் பையனை பார்த்தா சிஸ்டம்ல ஏதோ நோண்டிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் கால் பண்றா. டே, நேத்து நீ நோட்ஸ் எடுத்தல, அதை கொஞ்சம் அனுப்பிவிட அப்படின்னு கேக்குறா. இவனுக்கு ஒரே குஷி. உடனே அனுப்பி விடுறான். என்னன்னு பார்த்தா இவனோடது ஒன் சைட் லவ் தான். அந்த பொண்ணு நோட்ஸ் எடுக்கிறதுக்காக மட்டும் இவனை யூஸ் பண்ணிக்கிறா. இது தெரிஞ்சும் நம்ம பையன் அவளுக்கு ஹெல்ப் பண்றான். கட் பண்ண நம்ம ஹீரோட பொண்ணை காமிக்கிறாங்க. அவ ஃப்ரெண்ட்ஸோட போன்ல பெனாத்திட்டு இருக்கா. திடீர்னு போன்ல சார்ஜ் இல்லைன்னதும் சார்ஜ் போட்டுட்டு படுத்துடுறா. இங்க நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவனும் சாப்பிட்டுட்டு போய் படுத்துடுறான். மறுநாள் விடியுது. நம்ம ஹீரோ எழுந்து பாக்குறான். பார்த்தா அலாரம் அடிக்கவே இல்லை. போச்சுரா, டைம் ஆயிடுச்சுன்னு வேகமா ஆபீஸ் கிளம்புறான். இங்க கட் பண்ண நம்ம ஹீரோயினிய காமிக்கிறாங்க. ஹீரோயினா வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோட வைஃப் தான். அப்பதான் தூங்கி எழுந்து நம்ம ஹீரோட பொண்ணு நடந்து வரா. அப்ப நம்ம ஹீரோயின் சொல்றாங்க, நைட்டு ஃபுல்லா கரண்ட் இல்லைங்க. இதை கேட்டதும் அடிச்சு புடிச்சிட்டு போய் போனை பாக்குறா. பார்த்தா சுத்தமா போன் சார்ஜ் ஏறவே இல்லை. இதனால பைத்தியம் மாதிரி கத்துறா. அப்ப நம்ம ஹீரோ டைம் ஆயிடுச்சுன்னு ஆபீஸ்க்கு கால் பண்றான். பார்த்தா போனும் ஒர்க் ஆகல. என்னடா இது, எதுவுமே ஒர்க் ஆகல. சரிம்மா, சாப்பாடாவது ரெடியா? இல்லங்க, நம்ம வீட்டுல இருக்கிறதே எலக்ட்ரிக் குக்கர், அதனாலதான் இன்னும் சாப்பாடு செய்யல அப்படின்னு சொல்றா. சரிம்மா, நான் வெளில சாப்பிட்டுக்கிறேன்னு கிளம்புறான். இங்க நம்ம ஹீரோயின் ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டவ்வை பத்த வைக்கிறாங்க. ஸ்டவ் பத்திக்கிட்ட உடனே சந்தோஷத்துல நம்ம ஹீரோயின் துள்ளி குதிக்கிறாங்க. நம்ம ஹீரோ லிப்ட் கிட்ட வரான். வந்து பார்த்தா ரொம்ப பெரிய கூட்டம். இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி படியிலே நடந்து போறான். பில்டிங்கை விட்டு கீழே வந்ததும் நம்ம ஹீரோ ட்ரெயினை பிடிக்க ஓடுறான். பொண்ணுக்கு ஸ்கூல் பக்கத்துலன்றதுனால அவன் நடந்தே போறா. நம்ம சுசுகி காதுல ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு ஜாலியா போறான். அப்போ திடீர்னு பாட்டு நின்னுடுது. என்னன்னு எடுத்து பார்த்தா போன்ல சார்ஜ் இல்ல. அப்பதான் சுத்தி பாக்குறான். கரண்ட் இல்லாம ஊரே ஸ்தம்பிச்சு நிக்குது. அங்க டாக்ஸிக்காக 2 பேரும் அடிச்சுக்கிறாங்க. எவ்வளவு வேணாலும் பணம் தரேன்டா, என்னை கொண்டு ஆபீஸ்ல விடுறான்னு சொல்றான். அப்ப நம்ம சுசிக் சைக்கிள் எடுத்துட்டு வரும்போது அவனையே 2 பேர் பாக்குறாங்க. எங்க விட்டா புடுங்கிருவாங்களோன்னு அங்கிருந்து சைக்கிள் எடுத்துட்டு ஓடுறான். இங்க நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ட்ரெயின் இல்லாததுனால ஆபீஸ்க்கு அவன் நடந்தே வந்துட்டான். வந்து பார்த்தா அங்கேயும் ஒரு பெரிய கூட்டம் நிக்குது. என்னன்னு பார்த்தா கதவு ஓபன் ஆகல. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கதவை உடைச்சிட்டு உள்ள போறாங்க. அங்க பாஸ் வந்து கரண்ட் வர்ற வரைக்கும் உங்களுக்கு ஆபீஸ் லீவுன்னு சொல்லிடுறாரு. அடுத்து இங்க ஸ்கூல்ல தான் காமிக்கிறாங்க. அங்கேயும் கரண்ட் இல்லாததுனால உங்களுக்கு லீவு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கட் பண்ணா நம்ம ஹீரோயினியை காமிக்கிறாங்க. சரி, ஏதாவது வாங்கிட்டு வருவோமேன்னு சொல்லி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வரா. வந்து பார்த்தா அங்க ஒரு பொருள் கூட இல்ல, வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்கு. சரி, ஏதாவது கிடைச்சதேன்னு சொல்லி அதையும் எடுத்துக்கிறா. பில் கவுண்டர்ல கரண்ட் இல்லாததுனால கார்டை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. கட் பண்ணா நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. சைக்கிள் வாங்கலான்னு சைக்கிள் கடைக்கு வரான். அங்க பார்த்தா ஆளுக்கு ஒரு சைக்கிள் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. கடைக்காரர்கிட்ட சைக்கிள் என்ன விலைங்கன்னு கேக்குறான். அவன் ஆன வேலை குதிரை வேலை சொல்றான். இதை கேட்டதும் நம்ம ஹீரோ, என்னங்க இவ்வளவு வேலை சொல்றீங்க, வேணும்னா வாங்கிட்டு போ, இல்லனா கிளம்பு அப்படின்னு கடைக்காரன் சொல்லிடுறான். அங்க பார்த்தா ஒரே ஒரு சைக்கிள் தான் இருக்கு. அதையும் வாங்கறதுக்கு ஒருத்தன் வர, சார் இந்த சைக்கிளுக்கு பில்ல போடுங்க, நானே எடுத்துக்கிறேன்னு சொல்றான். கட் பண்ணா நம்ம ஹீரோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. கரண்ட் இல்லாததுனால மெழுகுவத்தி ஏத்தி வச்சுதான் சாப்பிடுறாங்க. நம்ம ஹீரோ பையன் சுசுகி சாப்பிட்டு முடிச்சதும் பால்கனியை வந்து எட்டி பாக்குறான். அப்பா இங்க வந்து பாருங்களேன்னு சொல்றான். வந்து பார்த்தா வானம் நட்சத்திரங்களோட நிலா வெளிச்சத்துல அழகா தெரியுது. இவ்வளவு நாள் இல்லாம இன்னைக்கு தான் வானம் ரொம்ப தெளிவா தெரியுது. மறுநாள் விடிஞ்சதும் நம்ம ஹீரோ ஆபீஸ்க்கு வரான். அங்க அவனோட பாஸ், நான் டோக்கியோ விட்டு வெளில போறேன், ஏதாவது கிராமத்துல போய் கொஞ்ச நாள் இருக்கலான்னு பாக்குறேன், நான் வரேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறான். கட் பண்ணா நம்ம சுசுக்கியை தான் காமிக்கிறாங்க. அவன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட பாக்குறதுக்காக அவ வீட்டுக்கே போறான். ஆனா அங்க எல்லாரும் அங்க வீட்டை விட்டே கிளம்பி போயிட்டு இருக்காங்க. நம்ம சுசுக்கியும் சோகமா திரும்பி வந்துடுறான். கட் பண்ணா இங்க அபார்ட்மெண்ட்டை தான் காமிக்கிறாங்க. அங்க எல்லாரும் மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்காங்க. சாப்பிட சாப்பாடு இல்ல, குடிக்க தண்ணி இல்ல அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க பேசிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சதும் அவங்களுடைய பிளாட்டுக்கு வராங்க. நம்ம ஹீரோ அவன் ஒய்ஃப் கிட்ட, ஏன் பக்கத்து பிளாட்டுக்காரரு மீட்டிங்க்கு வரவே இல்லைன்னு கேக்குறாரு. தெரியலங்க, அவங்க பிளாட்டுக்கு போய் மேல பார்த்தாதான் தெரியும் அப்படின்னு சொல்றா. இவங்க 2 பேரும் மேல போய் பாக்குறாங்க. போய் பார்த்தா அவங்க குடும்பத்தோட இறந்து கிடக்குறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோவுக்கு ஒன்னு ரியலைஸ் ஆகுது. அப்ப நம்ம ஹீரோ அவன் ஒய்ஃப் கிட்ட என்ன சொல்றான்னா, இங்க இருந்தா இனி நம்மளால தப்பிக்க முடியாது, நமக்கு சாப்பாடு தண்ணி வேணும்னா அதுக்கு கிராமம் தான் கரெக்ட், நம்ம எல்லாரும் உங்க அப்பா வீட்டுக்கு போயிடலாம், அவர் கிராமத்துல தானே இருக்காரு அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோட பொண்ணு
தாம் தூம்னு குதிக்கிறா. என்னாலலாம் அந்த கிராமத்துக்கு வர முடியாதுன்னு சொல்றா. நம்ம இங்க இருந்து எப்படி போவோம் அப்படின்னு ஹீரோ கிட்ட கேக்குறா. இங்க இருந்து நம்ம சைக்கிள்ல ஏர்போர்ட் போயிடலாம், அங்கிருந்து நம்ம ஃபிளைட் பிடிச்சு போயிடலாம்னு ஹீரோ சொல்றான். சரின்ட்டு மறுநாள் காலையில 4 பேரும் சைக்கிள்ல கிளம்புறாங்க. அவங்க வரும்போது நிறைய பேர் தண்ணிக்காகவும் சாப்பாட்டுக்காகவும் ரோட்ல அடிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பாத்துக்கிட்டே 4 பேரும் சைக்கிள்ல வந்துட்டு இருக்காங்க. ஒரு வழியா ரொம்ப நேரம் கழிச்சு 4 பேரும் ஏர்போர்ட் வராங்க. அங்க வந்து பார்த்தா ஃபிளைட் எதுவும் போகாது, நீங்க எல்லாரும் உடனடியா இங்க இருந்து கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்லி துப்பாக்கியை காட்டி மிரட்டுறாங்க. ஹீரோ கிட்ட நம்ம இப்ப என்ன பண்றதுன்னு அந்த குட்டி பொண்ணு கேக்குறா. அதுக்கு நம்ம ஹீரோ இப்போ வேற வழி இல்ல, நம்ம ஹோட்டல்ல தான் தங்கணும்னு சொல்றான். ஹோட்டல் வந்து பார்த்தா கொல்ல வேலைக்கு சொல்றாங்க. தண்ணி கிடையாது, கரண்ட் கிடையாது, சாப்பாடு கிடையாது, வேணும்னா நைட்டு மட்டும் தங்கிக்கலாம்னு சொல்றாங்க. சரி வேற வழி இல்லைன்னு நம்ம ஹீரோட குடும்பம் அன்னைக்கு நைட்டு அங்கேயே தங்குறாங்க. மறுநாள் விடிஞ்சதும் சுசுகியும் அவன் தங்கச்சியும் ஏதாவது மேப் கிடைக்குமான்னு சூப்பர் மார்க்கெட்ல தேடி பாக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு சின்ன மேப் கிடைக்குது. அதை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. கட் பண்ணா 4 பேரும் சைக்கிள்ல ஒன்னா போயிட்டு இருக்காங்க. ரோடு எல்லாம் காலியா இருக்கு, டோல்கேட்ல யாருமே இல்ல. அப்ப பார்த்தா கூட்டம் கூட்டமா ஹைவேல எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம குட்டி பொண்ணு ஒரு கார்ல நிறைய சாக்லேட் இருக்கிறத அவ பாக்குறா. அதை எடுக்கலான்னு கார் டோர் ஓபன் பண்றா. ஆனா கார் டோர் ஓபன் ஆகல. அதெல்லாம் ஓபன் ஆகாது வா அப்படின்னு சொல்லி நம்ம சுசுகி கூட்டிட்டு போறான். இங்க ஒரு இடத்துல எல்லாரும் உட்காந்து கூட்டமா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அங்க கூட்டத்துல ஒருத்தன் ஒசாகால எல்லாம் கரண்ட் இருக்காம்பா, அங்கதான் நான் போலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். நைட்டு எல்லாரும் அங்கேயே படுத்து தூங்கிடுறாங்க. நடுராத்திரில ஒருத்தன் இவங்க கிட்ட இருந்த வாட்டர் பாட்டில திருடுறான். அப்ப நம்ம சுசுகி பாத்துறான். அவனை விடாம துரத்திக்கிட்டே போறான். அவனும் சந்து பொந்து பார்க்காம ஓடிக்கிட்டே இருக்கான். கடைசியில நம்ம சுசுகி வந்து பாக்குறான். என்னன்னு பார்த்தா அவன் குழந்தைக்கு பால் கலந்து குடுக்கறதுக்காக தான் அந்த தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கான். இத பார்த்ததும் சுசுகி அமைதியா அங்கிருந்து வந்துடுறான். அடுத்த நாள் காலையில விடியுது. அங்கிருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. கிளம்புன அவங்க எல்லாரும் ஒரு டனல் கிட்ட வராங்க. டனல் ஃபுல்லா இருட்டா இருக்கு. அந்த இடத்துல கண்ணு தெரியாத 4 பாட்டிங்க உட்காந்துருக்காங்க. அவங்க எங்களுக்கு தேவையான பொருட்களை கொடுங்க, நாங்க உங்களை கிராஸ் பண்ணி விடுறோம்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினி அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நாங்களே கிராஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டனலுக்குள்ள போறாங்க. 4 பேரும் உள்ள போறாங்க. பார்த்தா டம்மு டும்முன்னு அங்கங்க அடிச்சு இடிச்சுக்கிறாங்க. அப்போ பின்னாடி இருந்த பாட்டிங்க உள்ள நிறைய எலிலாம் இருக்குன்னு சொன்னதும் நம்ம ஹீரோயினி எலியா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடியாந்துடுறா. அப்போ அந்த பாட்டிங்களுக்கு சில பொருட்கள் எல்லாம் கொடுத்து அவங்களையே கொண்டு போய் விட சொல்லி கேக்குறாங்க. அப்ப அந்த பாட்டிங்களும் வாக்கிங் ஸ்டிக்காலேயே தட்டி தட்டி அங்கிருந்து அவங்கள கிராஸ் பண்ணி விடுறாங்க. அவங்க எல்லாரும் ரொம்ப தூரம் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே ஒரு இடத்துக்கு வராங்க. அங்க ஒரு சின்ன ஆறு ஓடிட்டு இருக்கு. அங்க நம்ம ஹீரோயின் கிடைச்சதுரா தண்ணி அப்படி சொல்லிட்டு இருக்கிற துணியெல்லாம் போட்டு துவைச்சிட்டு இருக்கா. அப்ப நம்ம ஹீரோ அவங்கிட்ட இருக்கிறது கடைசி பாட்டில் தண்ணின்னு தெரியாம மடன்னு எல்லாத்தையும் குடிச்சு தீத்துறான். அதுக்கு நம்ம சுசுகி அப்பா இதுதான் கடைசி பாட்டில் தண்ணின்னு சொல்ல, அப்ப நம்ம ஹீரோ குடிச்ச தண்ணிலாம் பத்தாம ஆத்துல ஓடுற தண்ணியை மொண்டு குடிக்கிறான். இதை பார்த்ததும் நம்ம சுசுகியும் நம்ம ஹீரோயினியும் இதெல்லாம் எப்படிதான் குடிக்கிறாரோ தெரியல அப்படின்னு சொல்றாங்க. சரின்ட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. கிளம்பிட்டு வர்ற வழியில செம்ம மழை வந்துருது. மழைக்கு எல்லாரும் ஒரு ஓரமா ஒதுங்குறாங்க. அப்ப நம்ம ஹீரோவுக்கு வயிற்ற கலக்கி விட்டுருது. அந்த அட மழையிலயும் அங்க இருந்து ஓடுறாரு. ஓடி போய் ஒரு புதருக்கு பின்னாடி குத்த வச்சு உட்காந்துக்கிறாரு. கட் பண்ணா விடிஞ்சிருது. வந்து பாக்குறாங்க சைக்கிள் எல்லாமே டேமேஜ் ஆயிருக்கு. நம்ம சுசுகியும் அவன் தங்கச்சியும் ஏதாவது கிடைக்குமான்னு ஒரு கடையில தேடி பாக்குறாங்க. இங்க நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவரு மண்ணை அள்ளி கையில வச்சுக்கிட்டு சாப்பிடலாமா வேணாமான்னு கடைசியில வேணான்னு கீழே போட்டுட்டு வந்து படுத்துறாரு. இங்க நம்ம சுசுகியை தான் காமிக்கிறாங்க. அவன் அந்த கடையில அங்க அவன் பேட்டரிக்கு ஊத்துற தண்ணியான டிஸ்டில் வாட்டர் இருக்கிறத அவன் பாக்குறான். அங்க அவன் தங்கச்சி நிறைய டாக் ஃபுட்ஸ் எடுத்துட்டு வந்து அண்ணா இங்க பாரு நமக்கு ஃபுட்டு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றான். நம்ம சுசுகி அந்த டிஸ்டில் வாட்டர் எடுத்து அவன் குடிச்சிடுறான். ஐயோ அண்ணா ஏதாவது ஆயிட போகுது அப்படின்னு நம்ம இந்த குட்டி பொண்ணு சொல்றான். அதுக்கு நம்ம சுசுகி ஒன்னும் இல்ல குடிச்சு பாரு நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்றான். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோ கிட்ட வராங்க. எங்களுக்கு நிறைய சாப்பாடு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஆசையா நம்ம குட்டி பொண்ணு ஓபன் பண்ணி சாப்பிடுறா. பார்த்தா கன்றாவியா இருக்கு போல இருக்குங்க, என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றா. வேற வழி இல்லாம எல்லாரும் அதையே சாப்பிடுறாங்க. நம்ம சுசுகி அவன் சைக்கிளுக்கு பஞ்சர் போட்டு சைக்கிளை ரெடி பண்ணிட்டு இருக்கான். சாப்பிட்டு முடிச்சதும் எல்லாரும் அங்கிருந்து மறுபடியும் கிளம்புறாங்க. இவங்க எல்லாரும் ஹைவேஸ்ல வந்துட்டு இருக்கும்போது ஒரு குடும்பம் பிக்னிக் வந்த மாதிரி டென்ட் போட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம ஹீரோ குடும்பமும் அவங்களுக்கு ஆப்போசிட்ல வந்து உட்காடுறாங்க. அவங்கள பார்த்தா ஏதோ வெக்கேஷன் வந்த மாதிரி ஜாலியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ டாக் ஃபுட்ஸ்ல இருக்கிற ஸ்டிக்கர் எல்லாம் போடுறான். ஏன்பா அப்படி பண்றீங்கன்னு கேட்டா நம்ம சாப்பிடுறது என்னன்னு அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்றான். அப்ப நம்ம சுசுகி இந்த டிஸ்டில் வாட்டரை குடிக்கிறத பார்த்து சூப்பர், இந்த மாதிரி பேட்டரிக்கு ஊத்துற தண்ணி எல்லாம் குடிக்கலாம், அது சுத்தமா தான் இருக்கும் அப்படின்னு ஆப்போசிட்ல இருக்கிறவரு சொல்றாரு. அதுக்கு நம்ம சுசுகி உங்களுக்கு மட்டும் சாப்பாடு தண்ணி எப்படி கிடைச்சது அப்படின்னு கேக்குறான். நாங்க ஃபுல்லா ஹைவேலயே டிராவல் பண்றது கிடையாது, நிறைய மலை காடுகள் வழியாவே நாங்க போவோம். அங்க கிடைக்கிற பழங்கள் காய்கறிகளையே நாங்க பயன்படுத்திப்போம். அதுவும் இல்லாம மலையில இருந்து வர்ற தண்ணி இயற்கையா இருக்கும், அதையே நாங்க
பயன்படுத்திப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோயினி கிட்ட தனியா சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ மட்டும் தனியா உட்காந்துட்டு இருக்கான். அப்போ அந்த குரூப்ல இருக்கிற ஒரு சின்ன பையன் இவங்கள போட்டோ எடுத்துறான். அதுக்கு நம்ம சுசுகி கேமராலாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேக்குறான். இது பிலிம் கேமரா, இது ஒர்க் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. அதுக்கு நம்ம சுசுகி இந்த போட்டோவை எங்களுக்கு சென்ட் பண்றீங்களா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அவனும் எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் கண்டிப்பா நான் சென்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றான். இப்ப அங்க இருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. நம்ம ஹீரோ குடும்பமும் அவங்க கூட ஜாயின் பண்ணிக்குது. இதனால நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப பொறாமையாகி அவன் சைக்கிள் எடுத்துக்கிட்டு தனியா முன்னாடி போறான். அப்போ அங்க ஒரு மிலிட்டரி குரூப் வருது. அவங்க கிட்ட நம்ம குட்டி பொண்ணு ஒசாகாவுல கரண்ட் இருக்கா அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அவங்க அங்க போய் பாருங்க அப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. கட் பண்ணா எல்லாரும் கிளம்புறாங்க. அப்போ அங்க புதுசா வந்த ஃபேமிலி தனியா பிரிஞ்சு போயிடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோ குடும்பம் 45 நாள் கழிச்சு ஒசாகா சிட்டிக்கு வராங்க. அங்க பார்த்தா யாருமே இல்லாம ஒசாகா சிட்டிய வெறிச்சோடி இருக்கு. இத பார்த்ததும் இந்த குட்டி பொண்ணு எல்லாமே உங்களாலதான் அப்படின்னு அவங்க அப்பாவை பார்த்து திட்டுறா. அங்க இருந்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஒரு இடத்துக்கு வராங்க. அங்க பார்த்தா ஒரு பெரிய கூட்டமா இருக்கு. அங்க பார்த்தா அக்வாரியத்துல இருக்கிற மீன்கள் எல்லாம் பிடிச்சி வர்றவங்களுக்கு சமைச்சு போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ குடும்பமும் கியூல போய் நிக்கிறாங்க. கரெக்டா இவங்க கிட்ட வரும்போது சாப்பாடு காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோ அவங்க காலை பிடிச்சுக்கிட்டு என் குடும்பம் ரொம்ப நாளா சாப்பிடாம இருக்கு, எப்படியாவது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கெஞ்சுறான். இத பார்த்ததும் சுசுகி பரவாயில்லப்பா விடுங்கப்பா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றான். அங்கிருந்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு மறுபடியும் கிளம்புறாங்க. யாராலையும் சுத்தமா முடியல. அங்கங்க பொத்து பொத்துன்னு எல்லாரும் விழுறாங்க. நம்ம ஹீரோ வேற வழியே இல்ல அப்படின்னு சொல்லி அங்க இருந்து ஒரு புழுவை பிடிச்சி சாப்பிட போறான். அவன் வாயில போட போற நேரத்துல திடீர்னு ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா ஒரு பெரிய வெள்ளை பண்ணி அங்க ஓடிட்டு இருக்கு. கிடைச்சதுடா சாப்பாடுன்னு சொல்லி அந்த 4 பேரும் சேர்ந்து அந்த பண்ணியை பிடிக்கிறதுக்கு விரட்டுறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ தாவி போய் அந்த பண்ணியை பிடிச்சிடறான். பிடிச்சி அந்த பண்ணியையும் கொண்டாடுறான். ஓகே நான் இந்த பண்ணியை பிடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கத்தியை ஹீரோயினி கிட்ட கொடுக்கறான். நம்ம ஹீரோயினிக்கு ஒரு மீனையே வெட்ட தெரியாது. இதுல எங்க பண்ணியை வெட்ட போறான்னு சொல்லிட்டு நம்ம சுசுகி தான் கத்தியை வாங்கிட்டு பண்ணியை வெட்ட போறான். அப்போ திடீர்னு யாரோ கணக்கிற சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா அந்த பண்ணியோட சொந்தக்காரன் ஒரு பெரிய கத்தியை வச்சுக்கிட்டு நிக்கிறான். அவன் அங்கிருந்து கீழே இறங்கி வரான். வந்து எதுவுமே பேசாம அந்த பண்ணியோட கழுத்தை கரகரன்னு அறக்குறான். அறுத்துட்டு அந்த பண்ணியை தூக்கி வண்டியில போட்டு தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்றான். நம்ம ஹீரோ குடும்பம் ஃபுல்லா பயத்தோட அந்த பண்ணியை தூக்கி வண்டியில போட்டுட்டு பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. அந்த பண்ணியை இழுக்க முடியாம இழுத்துக்கிட்டு அந்த ஓனர் வீட்டுக்கு வராங்க. நம்ம ஹீரோ அங்க தண்ணி இருக்கிறத பார்த்துட்டு சார் சார் நாங்க தண்ணி குடிச்சுக்கலாமா அப்படின்னு கேக்குறான். அந்த ஓனர் போய் குடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றான். மொத்த குடும்பமும் தாகம் தீர தண்ணி குடிக்கிறாங்க. அப்பதான் அந்த பண்ணியோட ஓனர் பேசவே ஆரம்பிக்கிறாரு. என் வயல்ல எலக்ட்ரிக் ஃபிஞ்ச் போட்டிருந்தேன், கரண்ட் கட் ஆனதுனால அதுக்குள்ள இருந்த பண்ணிங்கெல்லாம் தப்பிச்சு ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போங்க சாப்பாடு இருக்கு சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. கிடைச்சதுடா சாப்பாடுன்னு சொல்லிட்டு மொத்த குடும்பமும் ஃபுல் கட்டு கட்டுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் அந்த ஓனர் வந்து என்ன எல்லாரும் ரெடியா அப்படின்னு கேக்குறாரு. நம்ம ஹீரோ எதுக்குன்னு கேட்க கட் பண்ணா அவங்க கொன்ன அந்த பண்ணி முன்னாடி தான் நிக்கிறாங்க. அந்த பண்ணியை துண்டு துண்டா வெட்டுங்க, அதை பதப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. இவங்களும் வெட்ட தெரியாம வெட்டி உப்பு எல்லாம் போட்டு பதப்படுத்துறாங்க. கட் பண்ணா நைட் ஆயிடுது. அந்த பெரியவர் இவங்களுக்கு போட்டுக்க ட்ரெஸ்ஸும் தங்க இடமும் கொடுக்குறாரு. நம்ம ஹீரோ குடும்பத்துல உள்ள எல்லாரும் இன்னைக்கு தான் திருப்தியா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குறாங்க. விடிஞ்சா 4 பேரும் ஓடி போன பண்ணிகளை துரத்தி தான் புடிச்சிட்டு இருக்காங்க. எல்லா பண்ணியும் புடிச்சு ஒரு வழியா குண்டுல அடிச்சிடுறாங்க. அப்போ அந்த பெரியவர் நீங்க இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே தங்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் போனதுக்கு அப்புறம் ஹீரோயினிய பார்த்து அந்த பெரியவர் அவர் மனசுல இருந்த ஆசையை சொல்லிட்டாரு. இதே போலதானே உங்க அப்பாவும் அங்க தனியா இருந்து கஷ்டப்படுவாரு, அவருக்கு நம்ம உதவி தேவைப்படலாம். கட் பண்ணா இவங்க 4 பேரும் அங்க இருந்து கிளம்புறாங்க. அந்த பெரியவரும் இவங்களுக்கு நிறைய சாப்பாடு தண்ணி எல்லாமே கொடுத்து அனுப்புறாரு. அங்கிருந்து கிளம்புனவங்க ஒரு நதி பக்கமா வராங்க. அங்க ஒரு பழைய பாழடைஞ்ச கட்டுமரம் ஒண்ணு இருக்கு. இந்த கட்டுமரத்துல நம்ம ஹீரோயினியும் அந்த குட்டி பொண்ணையும் அக்கறையில கொண்டு நம்ம ஹீரோ விட்டுறான். திரும்பி வந்து நம்ம சுசுகியையும் சைக்கிளையும் கட்டுமரத்துல வச்சு கட்டி அந்த நதியில போயிட்டு இருக்காங்க. மழை அதிகமாகி திடீர்னு வெள்ளம் வந்துருது. நம்ம சுசுகி நீந்தி ஹீரோயின் கிட்ட போயிடுறான். நம்ம ஹீரோ சைக்கிளை காப்பாத்துறதுக்காக அந்த சைக்கிளையே புடிச்சிட்டு நிக்கிறாரு. அப்போ ஒரு பெரிய வெள்ளம் வந்து நம்ம ஹீரோவை அந்த படவோட அடிச்சுட்டு போயிடுது. நம்ம ஹீரோயினும் பசங்களும் அப்பா அப்பான்னு கத்திக்கிட்டே கரையோரமா தேடிக்கிட்டே போறாங்க. அப்ப எதுவுமே கிடைக்கல. அவங்க அப்பா போட்டிருந்த விக்கு மட்டும் அவனுக்கு கிடைக்குது. இத பார்த்ததும் மொத்த குடும்பமும் கதறி அழுவுது. சரி போலாம், அப்பா இனிமே வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. 3 பேரும் ரயில்வே ட்ராக்ல நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்ப நம்ம குட்டி பொண்ணு கறி துண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு வரும்போது அங்க ஒரு நாய் ஒண்ணு வருது. நம்ம குட்டி பொண்ணு கொஞ்சோண்டு கறியை கொடுக்குறா, அது மொத்தமா கவிட்டு ஓடிடுது. சரி போனா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 3 பேரும் தொடர்ந்து போறாங்க. இப்போ அங்க இருந்து போன நாய் ஒரு பெரிய கும்பலையே கூட்டிட்டு வருது. வந்த அந்த நாய்ங்க நம்ம ஹீரோயினியோட பேக புடிச்சு கடிச்சு இழுக்குது. இதுல தடுமாறி நம்ம ஹீரோயின் மலைச்சரிவுல கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தவங்களுக்கு கால்ல அடிபட்டுருது. நம்ம சுசுகியும் அந்த குட்டி பொண்ணும் அவங்கள
கை தாங்களா கூட்டிட்டு போறாங்க. அங்கிருந்து அவங்க மறுபடியும் அந்த ட்ராக்குக்கு வராங்க. அந்த நாய்ங்க அவங்கள விடுற மாதிரி இல்ல, மறுபடியும் இவங்க கிட்ட வருது. அப்ப அந்த ட்ராக்ல ஸ்ட்ரீம் இன்ஜின் ட்ரெயின் ஒண்ணு வருது. அதாங்க அந்த நிலக்கரியில எரியிற நீராவி இன்ஜின் வருது. அந்த ட்ரெயினை நிறுத்தி இவங்களை உள்ள ஏத்திக்கிறாங்க. இவங்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாருமே குடுக்குறாங்க. கட் பண்ணா நம்ம ஹீரோவோட டெட் பாடியை தான் காமிக்கிறாங்க. ஆனா அவர் உண்மையிலே இன்னும் சாகலங்க, உயிரோட தான் இருக்காரு. அவர் அங்கிருந்து எழுந்து கொஞ்சம் கொஞ்சமா நடந்து மெயின் ரோட்டுக்கு வராரு. அவரால் சுத்தமா நடக்க முடியல, டயர்டா இருக்காரு. ஒரு டிராக்டர் பக்கத்துல போய் உட்காந்துக்கிறாரு. அங்க நம்ம ஹீரோயின் இருக்கிற ட்ரெயின் போயிட்டு இருக்கு. ஆனா உள்ள இருக்கிறவங்களுக்கு அவரு சுத்தமா தெரியல. நம்ம ஹீரோ ட்ரெயினை பாத்துறாரு. ஒரு சீன்ல நம்ம சுசுகி அவங்க அப்பாவுக்கு ஒரு ஃபிளார் ஒண்ணு கொடுத்துருப்பான். இப்ப அந்த ஃபிளார் எடுத்து அவர் பத்த வைக்கிறாரு. அவரால் சுத்தமா முடியல, ஆனாலும் கொஞ்சம் எழுந்து அதை ஆடுறாரு. நம்ம ஹீரோயின் மட்டும் அதை நோட் பண்றா. ஜன்னலை திறந்து எட்டி பார்த்து நம்ம ஹீரோ தான் தெரிஞ்சுக்கிட்டு ட்ரெயினோட செயினை பிடிச்சி இழுக்கிறா. அவங்க 3 பேரும் அப்பான்னு கத்திக்கிட்டே அவர்கிட்ட ஓடுறாங்க. கடைசியா நம்ம ஹீரோவும் ட்ரெயின்ல ஏறிக்கிட்டா. ஒரு வழியா கடைசியா நம்ம ஹீரோயினியோட அப்பாவோட கிராமத்துக்கு வந்துடுறாங்க. நம்ம பசங்களும் தாத்தாவை பார்த்தது தாத்தான்னு கத்திக்கிட்டே ஓடி கட்டி பிடிக்கிறாங்க. அவர் கையில மீனை எடுத்துக்கிட்டு இவங்களை நோக்கி நடந்து வராரு. இவங்க பார்த்தா கிட்டத்தட்ட 1.5 வருஷமா இந்த கிராமத்திலே தான் இருக்காங்க. நம்ம சுசுகியும் ஹீரோவும் நல்லா மீன் பிடிக்க கத்துக்கிட்டாங்க. நம்ம குட்டி பொண்ணு நல்லா துணி தைக்க கத்துக்கிட்டா. நம்ம ஹீரோயின் நல்லா கார்டனிங்லாம் பண்றா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்கு. ஒரு நாள் காலையில விடியுது. அப்போ ஃபர்ஸ்ட் சீன்ல அடிக்காம இருந்த நம்ம ஹீரோவோட அலாரம் இப்ப அடிக்குது. என்னன்னு பார்த்தா அதை எடுத்துக்கிட்டே நம்ம ஹீரோ வெளியே வரான். அந்த கிராமம் முழுக்க கரண்ட் கொஞ்சம் கொஞ்சமா வருது. கட் பண்ணா பழைய மாதிரி சிட்டியை தான் காமிக்கிறாங்க. அங்க எல்லாரும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புறாங்க. நம்ம சுசுகியும் நம்ம குட்டி பொண்ணும் அதிகமா இப்ப எல்லாம் கேஜெட்ஸ் யூஸ் பண்றது இல்ல. நம்ம ஹீரோ கூட வெளியே போறதுக்கு சைக்கிள் தான் யூஸ் பண்றாரு. இப்ப 4 பேரும் பிளாட்டை விட்டு கீழே வராங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு கொரியர் ஒண்ணு வருது. என்னன்னு ஓபன் பண்ணி பார்த்தா இடையில இவங்க மீட் பண்ண ஃபேமிலி இவங்களை எடுத்த போட்டோவை இவங்களுக்கு சென்ட் பண்ணிருக்காங்க. சோ கைஸ், இதோட படம் முடியுது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் வாய்ஸ் ஓவர். நான் உங்கள் சகோ. டாடா பை.